ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் நியூ மாம்ஸ் கிச்சன். கொரோனா லாக்டவுனில் பசங்கள்லாம் வீட்டில் இருந்தனால என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இப்போ புதுசாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நைட்டில் ஒரு முட்டையை வேக வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எதுக்காக சேர்க்குறதுனா முட்டை உரிக்கும் போது தோல் ஒட்டாமல் வரும். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முட்டை வெந்ததுக்கப்புறம் உரித்து நார்மல் வாட்டரில் போட்டு நைட்டு ஃபுல்லாக மூடி வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு டம்ளர் பாலை நல்லா காய்ச்சி 1.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு வேக வச்ச முட்டையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு இந்த பாலை குடிக்கணும். அது மட்டும் இல்லை, தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணும். இந்த 3 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கொரோனா, சளி, வீசிங் ப்ராப்ளம் எதுவும் உங்கள் கிட்ட கூட நெருங்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம நியூ மாம்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.